நீ வர வேண்டிய நேரம். பானை உடைத்தால் கவலை இல்லை, மண்ணை வீட்டுக்குள் கொண்டு வந்தாலும் சரி. சுவர்களில் நீ வரைந்த குழந்தை சூரியன்களை நான் இன்னும் அழிக்கவில்லை. ஆனால் ஒன்று மட்டும், நீ வர வேண்டும். இல்லையெனில் இந்த அளவுக்கு இருக்க தாய்மையை நான் எங்கே வைப்பது? வா கண்ணா, வா கண்ணா, வெண்ணை மறைத்தேன் காணாதே. பிடித்தால் சிரிப்பேன், ஓடினால் அழைப்பேன். கவலை இல்லை, நான் சோகமாக இல்லை. ஆனால் உன்னை எண்ணிய எண்ணமே எண்ணற்றது. அவர்கள் சொல்கிறார்கள் நீ அவனின் உண்மை தாயல்ல. இப்போது அந்த வார்த்தைகள் எனக்கு வலிக்கலை. ஏனேனே நீ அறிவாய் கண்ணா, நான் உன் தாய். கருப்பையில் அல்ல, கதை புத்தகத்தில் அல்ல, உன் காலடி சத்தம் என் உள்ளத்தில் விழுந்த இடத்தில். நீ பல கோபிகளுக்கு காதலன், பல கோபாலர்களுக்கு நண்பன், பல அரசர்களுக்கு தேவன். ஆனால் மகன் எனக்கு மட்டும், எனக்கு மட்டும், எனக்கு மட்டும். கண்ணா, கண்ணா, வாசல் இன்னும் மூடவில்லை, வரவில்லை என்றாலும் காத்திருப்பேன், சிரிப்பேன். தவனதினை தவனதினைக்கு சலே இன்பம் என்று நினைத்தாயா? இல்லை, அது பெரிது, மிக பெரிது. என்னிடமிருந்து அதை ஏன் எடுத்தாய்? பரபிரம்மனே, இங்கே நீ தோல்வி அடைவாய். உலகத்தை ஒரு கைப்பிடி போல தூக்க முடியுமானால் இந்த வீட்டுக்குள் நுழையாமல் என் மகனாக இருக்க முடியாது. நான் அறிவேன், நீ துவாரகைக்கு சென்று விட்டாய். உலகம் உன்னை அழைக்கிறது. ஆனால் என்னுள் ஒருத்தி இருக்கிறாள், அவள் இதை ஏற்கவில்லை. அவள் காலணி சத்தம் கேட்கிறது. அவள் வாசலை திறந்தே வைக்கிறாள். அவள் வெண்ணையை மறைத்து உன்னை தேட வைக்கிறாள். வா கண்ணா, வா கண்ணா, என்றே ஒருபோது சுந்தரமருக்காய். ஓலகரம் எங்கையில் விம்மல் இருக்கிறது. நான் காத்திருக்கவில்லை.